நம்ம சூப்பர் மொத்தமே வெல்கம். வாங்க வீடியோவில் போகலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா 3 vs 3 தான் பார்க்க போகிறோம். என்னடா எல்லாரும் 4 vs 4 2 vs 2 இது 1 vs 1 போகிறேன், நீ மட்டும் என்னடா மாற்றி இதுவா 3 vs 3 போகிறேன், நம்மளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடலான்னு வந்தால் அதுவே கொஞ்சம் கண்டென்ட்டாக வந்துச்சு. சரி பரவாயில்ல, வந்த உடனே ஏதாவது பார்த்தோன்னா கில்லடிக்கலான்னு பார்த்தா கில்லடிக்கலான்னு போனால் எவனும் வரல இந்த பக்கம். சரி நம்மளும் எல்லோரும் அந்த பக்கம் வரானுங்களே அந்த பக்கம் வரலான்னு பார்த்தா திருப்பி அவங்களும் ரவுண்டு தான் வச்சுக்கிறானுங்க. பார்த்தா அந்த பக்கம் ஒருத்த சுடுறான், போய் பார்த்தா உள்ளே இருந்தான். சரி பரவாயில்ல, அந்த பக்கம் ஒரு எனிமி வந்துட்டான், அதனால் அவன் சுட்டுந்தா பாருங்கள். இந்த பக்கம் வந்துட்டான், அதனால் இவனை சுட போயிட்டேன். ஏன்னா எனிமி பார்த்தவங்க சுட முடியும் ஹெட்ஷாட்டே. இது அவன் ஓசியில் இருந்தான் அவன் வீடியோவில். இருந்தாலும் இது ஹெட்ஷாட் தான், புரிஞ்சுக்கூடா. முடிஞ்சு போச்சு. சோழி பிரகாஷ் அவன் பேர். அவனோட சோழியை முடிச்சுட்டு நம்ம இன்னொருத்தரோட சோழியை முடிக்கலான்னு போனால் அங்கே ஒரு பொண்ணு ஓடிச்சு. பார்த்தா அந்த பொண்ணையும் அவனே வேற ஒருத்தவங்க போட்டு தள்ளிட்டு சரி நம்மளும் அப்படியே அந்த பகுதி அவனை சொல்கிறான். ஏன்டா இப்படி சொல்கிறீங்கன்னு பார்த்தா 500 வைங்கடானா 1500 வச்சுருந்தானுங்க. 1500 வைங்கடானா 500 வச்சுட்டு இருந்தானுங்க. பொடுவாவிலாடே நான் AN-94 வாங்கிக்கணும்டான்னு சொன்னால் பார்த்தா இவனுங்க இது 500 வச்சு G18 மட்டும் தான் வாங்கிக்கணும் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால தான் க்ளோவல் வாங்கலை. சரி இந்த மேட்ச் யார் ஆடணும்னு பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை, நானே, அதுக்கப்புறம் FF தமிழ் கேமிங், அப்படி என் ஃப்ரெண்டு எல்லி நூப். ஆனால் பேர் மட்டும் தான் நூப்புன்னு வச்சுக்கிறான், ஆனால் ப்ரோ பிளேயர் மாதிரி ஆடுறான். இந்த மேட்ச் ரொம்ப சோதனை பாருங்கள். ஃபோன் கால் மேலே சோதனை. ஃபோன் கால் பாருங்கள், நெட்டு கொஞ்சம் போச்சு. பார்த்தா ஃபோன் கால் ஐடியாக்காரனுங்க ஃப்ரெண்டுலாம் எல்லாரும் ஃபோன் பண்ணுறானுங்க. இந்த ஐடியாக்காரனுங்க வேறு வேலையே இல்லை. எப்போ நான் நல்லா கேம் ஆடுறடோ அப்போ தான் வந்து போடுவாங்க. இல்லைன்னா வாய்ஸ் கொடுக்குற பார்த்தீங்களா, அப்போ வந்து போடுவானுங்க. ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்கணும் ஒரு நாள் அந்த அந்த கம்பெனிக்காரங்களுக்கு ஃபோன் போட்டு. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, நான் வீடியோ போடலான்னு வந்தா இப்படி பண்ணுறீங்களே. நம்ம 3 நாளாக வீடியோ போடல, எல்லோரும் கொரோனாலாம் நினச்சாதீங்கப்பா. சும்மா நம்ம போய் கிரிக்கெட் ஆடி ரொம்ப நேரம் ஆச்சு. பசங்களாம் வந்து கூப்பிட்டுருந்தாங்க, அதுக்கு ஏதாவது கிரிக்கெட் ஆட போயிட்டேன். சும்மா வேறு லெவலாக ஆடிருந்தோம். ஃபுல்லாக 3 நாள் ஃபுல்லாக காலையிலேருந்து சாயங்காலம். காலைல 10 மணி போயிட்டு சாயங்காலம் 6 o'clock வரது. சாப்பிட்றது மட்டும் 1/2 மணி நேரம் வந்துட்டு போவோம் மத்தியானம், வேறு எதுவும் இல்லை. இதை பார்த்துங்க அந்த பக்கம் வர ஆரம்பிச்சிட்டானுங்க. டேய் க்ளோவல் மேலே க்ளோவல் போட்டுன்னு இருக்கார் எல்லி நூப். பேர் தான் எல்லி நூப்புன்னு வச்சுக்கிறான், ஆனால் ப்ரோ பிளேயர். போன ரவுண்டு வச்சு நாங்கள் ஜெயிச்சிட்டோம். இருந்தாலும் அதை என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியாமல் போச்சு. ஏன்னா ஏன்டா இந்த இடத்துல ஒரு கிரு வேலை பண்ணிட்டான். பாம் போட விடாதுன்னா பாம் போட்டு விட்டான். பக்கத்தில் அவன் தான் பாருங்கள், அவன் சோழியை முடிச்சு விட்டான். பாம் போட விடாதுன்னா பாம் போட்டானுங்க, அப்புறம் என்னோட சோழியை முடிச்சிட்டானுங்க. சரி நம்மளும் க்ளோவல் போட்டுன்னு போய்ங்கிறோம். பார்த்தீங்களா அவன் எந்த வயல் வரான்னு, இந்த பக்கம் போகலான்னு இந்த பக்கம் போய்ங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் போகிற வயல் தான் நம்மளால போக முடியும். இந்த இடத்துல கூட அந்த கிரு பையன் பாம்பு போட ஆரம்பிச்சிட்டான். நான் வேறு சொல்லிக்கினே இருக்கிறேன். இதோ அந்த மரண மாஸ்லிங்கில் அவன் தான் FF தமிழ் கேமிங்கி, அவங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அவனை இது போடாமல் இது சொல்கிறா, பாம்பு போடாமல் இது சொல்கிறா சொல்லிக்கிறேன். பார்த்தா அவன் சொன்னானா சொல்லியான்னு தெரில. பரவாயில்ல, நான் சொன்னானா இந்த மாதிரிலாம் பாம்பு போடக்கூடாதுன்னு. காலை போட்டுனே தான் இருந்தான் பைபிளில். FF தமிழ் கேமிங் தான் கேசவன் அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். டேய் நம்மளாம் வீட்டுக்குள்ளே ஏறி போயிட்டு அடிக்கலான்னு பார்த்துருந்தோம். டேய் ஜனல்லாம் ஏறி வச்சு அவங்க வீட்டு சொந்தக்காரங்கிட்ட கேட்காமையே நம்ம ஏறி வச்சு போய் சொல்லலான்னு பார்த்துருந்தோம். ஏன்னா இங்கே போர் நடக்குதுல, 3 பேர் ஒருத்தர் சண்டை போட்டால் சண்டை. ஆனால் 3 பேர் சண்டை போட்டால் போர் தானே. ஏன்னா 3 பேர் மேலே ஒருத்தக்கிறா நான் பார்க்கவே இல்லை. அவன் தான் பாம்பு போட ஆரம்பிச்சிட்டான். ஐயா பாருங்கள், பாம்பு போட்டுனே இருந்தான் அதிக போய் இல்லை. எங்களை கூட பாம்பு போட தெரியாதான்னு கேட்கணும் அவனை. அடுத்த மேட்ச் நானும் போட ஆரம்பிச்சிட்டேன். அடுத்த மேட்ச் என் ஃப்ரெண்டு போட ஆரம்பிச்சிட்டான். எல்லையும் நூப்புட்டுருவான் பாருங்கள். எல்லா பக்கமும் பாம்பு போடுறான். பார்த்தா இவன் கேப்பில் வந்துட்டான். இவன் தான் பாம்பு போடும்போது கேப்பில் வந்து போட்டு தள்ளுறான். என்ன பண்ணுது, நீ கூட சோனில் செத்து தானே ஆகணும் அவனே சாப்பிட. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. 2-2ன்னு போய்
ரெண்டுக்கு ரெண்டுன்னு வந்துச்சு எனக்கு. இந்த நம்ம இங்கே மேலே ஏறி இந்த ஓட்டை வீடுக்கு மேலே அப்படியே எல்லாரையும் சுட்டு தரலான்னு பார்த்தா என் ஃப்ரெண்டு அப்படியே இது பாம்பு போட ஆரம்பிச்சிட்டான். நீங்கள் மட்டும் தான்டா ஆகலாம், உங்களுக்கு மட்டும் தான் பாம்பு போட தெரியுமாடா, எனக்கு கூட பாம்பு போட தெரியும்டான்னு போட ஆரம்பிச்சிட்டான். அந்த பாம்பில் ஒருத்தர் செத்து கூட போயிட்டான் பைபிளில். இந்த பக்கம் வந்து எவனை சுட ஆரம்பிச்சிட்டான். நம்மள குளோவல் போட்டு முடிச்சிட்டோமா. அதுக்கப்புறம் இங்கே ஒரு பாம்பு போட்டால் குளோவல் போட்டதுனால அவன் பாம்பு போடும்போது குளோவல் மேலே விட்டு பாம்பு போட்டுச்சு. எனக்கு ஒன்று, நான் அவனோட ஃப்ரெண்டில், அதனால எனக்கு லைஃப் கிடையாது. அவனுக்கு மட்டும் கொஞ்சிச்சு ஏதோ. அதுக்கப்புறம் இந்த பக்கம் எவனை சுட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா அவன் என்ன சுட ஆரம்பிச்சிட்டான். குளோவல் எடுத்துக்குள்ளே இந்த பக்கம் விட்டான். அதுக்கப்புறம் அவன் இந்த பக்கம் பார்த்தா என் ஃப்ரெண்டு ஏதோ சொல்கிறாங்க. பார்த்தா இந்த பக்கம் ஒரு எனிமி வந்துருந்தான். நம்மளும் அந்த பக்கம் போயிட்டு சொல்லாமேன்னு பார்த்தா வந்துட்டா அடங்கட. நம்மளும் 2 புள்ளி ஷாட் எடுத்து பட்டு புட்டு. அப்போ கூட இவன் பாம்பு போடுறது விடாமே இருந்தான். சரி நம்மள எல்லாம் வேஸ்ட் எடுத்துக்கினே போயிட்டு ஜம்மு ஜுப்புன்னு எல்லாரையும் போட்டு தரலான்னு போய்க்கிறான். டே மவனேஷ் எம்பி பாட்டி கட்டிச்சு. எம்பி பாட்டி எடுத்துக்கினே கப்பு டப்புன்னு போடலாம். பிளானட் எல்லாம் கட்டிச்சு. நம்ம இந்த டவருக்கு மேலே ஏட்டோம். டஸ்டீகள் வேறு இருந்துச்சா, அதனால் 2 புள்ளி ஷாட்குன்னு எம்பி பாட்டி. இவன் பாருங்க ஏடபிள்யூஎம் வச்சுன்னு எது கட்டிக்கிறான். நானே சரி நம்மளும் அந்த டவர்லேருந்து இறங்கி நம்மள கீழே போய் போடலான்னு போய்க்கிறோம். அவனுங்களாம் வராமல் இது பண்ணிக்கிறானுங்க. டேடாடே இது வந்து அவனும் எம்பி 48 அடி வாங்கி செத்துட்டா. பிரகாஷ் கேமர் பார்த்தா சரி நம்மளோட லெவலு டஸ்டடிகள் இருந்துச்சு. ஆனால் என்கிட்ட நம்ம கிட்ட எங்கன்னா டஸ்டடிகள் வச்சு இவன் பாம்பு போடுறது விட மாட்டான். சரி நம்மளும் பாம்பு போடலாங்க தான் இனிமே இருக்கான்னு பார்த்துதா நம்மள போடுமே இருந்தோம். அந்த பாம்பு திருப்பி நம்மளே யூஸ் ஆச்சா இல்லை மாரத்தை போட்டானான்னு தெரில எனிமி. சரி நம்மள மெடிக்கிட் போடலாம். சுற்றி கிளாவல் போட்டு இதுக்குள்ளே கூட எனிமி போட்டுருவாங்க. கிளாவல் பரவாயில்ல நம்ம போட்டுக்கலாம். பெஸ்ட்டு விட்டு ஏற்றுக்கலாம் டைமு பரவாயில்ல விடுங்க. எங்கடா போனாடே சுடுற சவுண்டு மட்டும் தெரியுது. ஆனால் எங்கே போனான்னு தெரியுமாட்டே. நம்மள பாம்பு போட்டுடலாம். அடங்கடா எங்கேருந்து பாம்பு போடுறானுங்க பாருங்க. சோழி முடிஞ்சு போச்சு அவ்வளோதான். எப்படியோ விட்டு இதாச்சும் போட்டுமே பரவாயில்ல விடுங்க. நாளைக்கு 2 இந்த வாட்டி எப்படியோ வேஸ்ட்டுக்கிட்டு அப்படியே ஏற்றிக்கின்னு வந்துட்டோம். சரி நம்மளோட நடாக்கலாம் இவ்வளோ போய் மாட்டிடும் பொழுது. சரி வா நம்ம போயிட்டு ஏடபிள்யூஎம் வச்சு நல்லா ஷூட் பண்ணலான்னு பார்த்தா இந்த வாட்டி ஏடபிள்யூஎம் மோடில் ஷூட் பண்ணுறோம். நான் ஷூட் பண்ணுவேன். எனக்கு தான் ஏடபிள்யூஎம் யூஸ் பண்ண தெரியாது, இருந்தாலும் ஷூட் பண்ணிருவேன். நாய்க்குட்டி கூட இல்லாமல் சும்மா ஷூட் பண்ணியிருந்தேன். எங்கடா அந்த கிளாவல் பண்ணி ஆனால் நம்மளும் இந்த பக்கம் போகலான்னு இந்த பக்கம் கிளாவல் போட்டுன்னு போய்ங்கிறோம். இந்த பாருங்க கிளாவல் போட்டு வந்துங்களாடா. பாம்பு எவ்வளோ போடுறது அடாங்க பாவி. இப்போ கூட நீ பாம்பு போடுறது உள்ளியாடா அடாங்க. எங்கெங்கெல்லாம் போடுறானுங்க பாரு. பார்த்தா ஜோன்குள்ளே போயிட்டே. இந்த பாருங்க இந்த பிரகாஷ் கேமர் வரா. அப்படியே ஏடபிள்யூஎம் வச்சுன்னு டப்பு டுப்புன்னு சோழி முடி தட்டு விடு சதுர விடு. எங்கடா பண்ணுங்கடா. இந்த பக்கம் எவன்டா பாம்பு போடுறது. எல்லா பக்கமும் பாம்பு போடுறானுங்களே. பாவிகளோட ஆடாங்கடா. எல்லா பக்கமும் பாம்பு போடுறீங்களேடா. நான் பாம்பு போடனா தாங்க மாட்டேங்க. பாவம் அவனே போட்டுன்னு பாருங்கண்ணா. மருதம் மாஸ்லி மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் மைசி 445 சரி இந்த மேட்ச் இன்னும் 2 ரவுண்ட் தான் செய்யணும். சரி நம்மளும் இந்த பக்கம் இறங்கி போய் போடலான்னு பார்த்துக்கிறோம். எக்ஸாமேட் எடுத்தோம். ஏடபிள்யூஎம்லாம் நம்ம செட் ஆகலை, அதனால் சரி நம்மளும் லெவல் போட்டு போய்க்கிறோம். ஒரு ஜம்பு பம்பு இதோ இவங்க டயர் இருந்துச்சு. அது மேலே ஜம்ப் பண்ணி நீ ஏறி எல்லாரையும் போய் டப்பு டுப்புன்னு சொல்லலான்னு போய்க்கிறோம். எங்கடா போகிறீங்க டே, எங்கடா இருக்கீங்க டே, என் கண்ணு முன்னாடி வாங்கடா டே. அடா பாவிகளாடே இதோ பாருங்களா பாட பாவி எங்கடா ஆயிருக்கா டே. இவ்வளோ தூரமாடா பாவிங்க என்னோட்டு. அடாங்க இந்த பக்கம் பொண்ணு வந்துச்சு. அப்புறம் அந்த வேலையை கீழே இறங்கி போயிடுச்சு. யாருமே பொண்ணு இல்லை, ஆம்பளை பொண்ணு கேரக்டர் வந்துக்கிறாங்க. அடாங்கடா எல்லா பக்கமும் பாம்பு போடுறீங்களேடா. பார்த்தா கீழே ஒருத்த நாத்தி கீழே தான் இனிமே இருந்துக்கிறான் போல. இது பாம்பு எடுத்துக்குது. எங்கடா இங்கே இதோ பாருங்க. நம்ம ஃப்ரெண்டு கூட போகலாம். பேரை அவனை ஃபஸ்ட்டு மாற்ற சொல்லணும். நூபுன்னு வச்சுக்கிறான் பேர். முன்ன பவன்குமார் நம்பர் 1ன்னு பேர் வச்சுருந்தான். இப்போ மாற்றிக்கிறான்.
ஏன்டா மாற்றணும்னு கேவனுக்கு முதல்ல போயிட்டு விட்டு ஏய் நம்மள டப்பு டப்புன்னு ஏறி அடங்க. ஏய் போடு க்ளோவையில் இங்கே இனிமேல் தமிழ் மாட்டானுங்களே சுட்டு நம்மளை வர வைக்கலாம். அடாங்க பாடி ஷூட் பண்ணிட்டா நம்ம ஃப்ரெண்டு சும்மாவா வேறு லெவலே. அவ்வளோதான் 5க்கு 2. அதுக்குள்ளே 10 மேட்ச்சுக்கு வந்துட்டோம். 6க்கு 2 இந்த மேட்ச் ஜெயிச்சா நம்ம போயா நிச்சயம் அந்த மாதிரி தான். இந்த மேட்ச் கூட பாம்பு போனது நிறுத்தலை நம்ம ஃப்ரெண்டு. ஏய் நம்ம மெரிட் போட்டுடலாம் இல்லை கேட்கலாம். எல்லாரும் பார்த்தா மெரிட் போடுறதுக்குள்ளே மேலே ஏறிட்டானுங்க. முன்னாடியே மேலே ஏறி தான் போட்டுருந்துறாங்க. பார்த்தா ஒருத்தன் நாக்கு எஃப்எஃப் தமிழ் கேமிங்கு. நம்மளும் சும்மா விடுவோமா? நம்மளும் பாம்பு கியோக மாதிரியே சூரியன் அடாங்கடா எந்த பக்கம் விட்டா போய் அடாங்க போடு போடு. ஐயா அட பாவி எங்கே எஸ்கேப் ஆகுற? அவன் போடு. ஐயோ டேடா அடாங்க நான் எங்கடா சுடுறடே பைத்தியக்காரா போய் சுடுறா முதல்ல. போட்டு தள்ளிட்டானா இல்லையா? போட்டு தள்ளிட்டுக்கிறான்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல ஒன்றும் ஒருத்தனாங்கிறான். எங்கன்னு பார்த்தா நம்மளும் மேலே பார்த்துக்கிறா. கீழே இறங்கிட்டாங்கணும். நம்மளும் கீழே இறங்கி போயிட்டு சொல்லலான்னு பார்த்துக்கணும். போட்டு தைக்கிடு. அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ முடிஞ்சது. இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பதில் பண்ணுறேன், கிளிக் பண்ணுறேன், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்க. ஷேர். தேங்க்யூ.